ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு சார் பேஷன். இன்றைக்கி நம்ம சிக்கன் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் ரைஸ் செய்கிறதுக்கு இஞ்சி பெரிய பீஸாக 4 பீஸ் எடுத்துகிட்டு 4 கார்லிக் எடுத்துகிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் இந்த மாதிரி டைப் பண்ணி எடுத்துக்கணும். பந்தன் லீஃப் அதையுமே இந்த மாதிரி டைப் பண்ணி எடுத்துக்கணும். இந்த 4 பொருளுமே நம்ம ஃபுல் கோழியையும் நம்ம வேக வைக்கும்போது போடணும். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து அதில் தண்ணியை வச்சுட்டு தண்ணி கொதிக்கும்போது இந்த 4ஐயும் போடணும். ஃபுல் சிக்கனையும் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணாமல் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கணும். உள்ளே க்ளீன் பண்ணியே தந்துடுவாங்க. நம்ம சிக்கனோட பட்டு அது பக்கத்துலேயே ஃபேட்டு கொஞ்சம் இருக்கும், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு காலை கட் பண்ணிவிட்டு தலையையும் கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி டேப் வாட்டரில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நான் இந்த டைம் தான் ஃபுல் சிக்கனாக வாங்கியிருக்கேன். லாஸ்ட் டைம் செய்யும்போது கட் பண்ணி இருந்ததை தான் வாங்கிட்டு வந்துட்டு செஞ்சேன். அந்த மாதிரியும் நீங்கள் முழு சிக்கனாக செய்யாமல் கட் பண்ணதை கூட இந்த சிக்கன் ரைஸு செய்யலாம். சிக்கன் கட் பண்ணி வாங்குறத கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வாங்கினாக்க நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அதை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இஞ்சி, பூண்டு, ஸ்ப்ரிங் ஆனியன், பந்தன் லீஃப், தேவையான அளவு உப்பு சேர்த்து சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் 20 மினிட்ஸுக்கு வேகணும். சிக்கன் வேகட்டும். அதுக்கு இடையில் நம்ம இந்த சிக்கன் ரைஸுக்கு சில்லி சாஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு 3 சில்லி எடுத்துட்டு அதை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃப்ரெஷ் சில்லியாக கிடைக்கலைனாக்க ட்ரை சில்லியையே ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதோட உப்பு, சுகரு, நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட 1 ஸ்பூன் வினிகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கு இடையில் நம்ம சிக்கன் வேகிறது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆச்சு. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த சிக்கனை இடுக்கியால் திருப்பி விடணும். இந்த சிக்கனை திருப்பி விடுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாயிருச்சுங்க. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறது. முழு சிக்கனையும் இந்த மாதிரி வேக வைக்கிறது. அப்புறம் பேக் சைடு வழியாக இடுக்கியை விட்டு அதுக்கு பிறகு திருப்பினேன். ஒரு வழியாக சிக்கனை திருப்பியாச்சு. வேகட்டும். சில்லி சாஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கத அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் சில்லி சாஸை சேர்த்துட்டு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா கொதிக்கணும். கொதித்து திக் கன்சிஸ்டன்சி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது ஒரு சைடு இருக்கட்டும். இந்த மெத்தடு செய்யும்போது சில்லியோட ரா ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாஸு. இப்போ நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு ஒரு நைஃபை வச்சு குத்தி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை கேர்ஃபுல்லாக வெளியில் எடுக்கணும். இந்த மாதிரி சிக்கன் வேகிறதுக்கு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் 20 மினிட்ஸுக்கு வேக வச்சோம்னா இந்த சிக்கன்லேருந்து எசன்ஸ் எல்லாமே நம்ம தண்ணியில் இறங்கி இருக்கும். இப்போ ரைஸ் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம இப்போ வேக வச்சுருக்கோம்ல தண்ணி, அதை அளந்து எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இங்கே சிங்கப்பூரில் சிக்கன் ரைஸு செய்கிறவங்கெல்லாம் ஜாஸ்மின் ரைஸுன்னு ஃப்ராக்ரண்ட் ரைஸ் தான் எடுத்து செய்வாங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் அன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் 2 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு மெஷர்மெண்ட்டு 2 கப் ரைஸுன்னா 2 கப் வாட்டர். அந்த மாதிரி தான் நான் இந்த சிக்கன் ஸ்டாக்கையும் 4 கப் எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த ரைஸ் வேகும்போதும் நம்ம பந்தன் லீஃப் சேர்க்கணும். இதோட ஃப்ராக்ரன்ஸு இந்த ரைஸுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் 2 பந்தன் லீஃப் அதே மாதிரியே டைப் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை மூடி வச்சாச்சு. ரைஸ் வேகிற நேரத்தில் நம்ம சிக்கன் வேக வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியை ஒரு பவுலில் எடுத்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா ப்ளைன் சூப்பு ரெடி. நெக்ஸ்ட்டு சோயா சாஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு லைட்டு சோயா சாஸு
2 ஸ்பூனு, சுகர் 1 டீஸ்பூன், நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாக்கா சோயா சாஸ் ரெடி. இந்த சிக்கன் ரைஸு சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியாவில் எல்லாமே ரொம்பவே ஃபேமஸ்ஸு. சிங்கப்பூருக்கு இது சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிக்கன் ரைஸு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி சிக்கன் ரைஸு செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. உங்களுக்குமே இந்த ரைஸ் ரொம்ப பிடிச்சிரும். இந்த மாதிரி நான் வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை கட் பண்ணி எடுத்துக்கணும். போன் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கணும், சின்ன சின்ன பீசஸாக. நம்மெல்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கோழியை வாங்கிட்டு வந்து முழு கோழியை அப்படியே சுடுதண்ணியில் அப்படியே முக்கி எடுத்து அதோட ரெக்கையெல்லாம் பிக்கிறதுக்காக ஈஸியாக வருங்கிறதுக்காக சுடுதண்ணியில் வாட்டி எடுப்பாங்க. ஆனால் நான் சிங்கப்பூரில் தான் பார்த்தேன் முழு கோழியை அப்படியே வேக வச்சு அந்த தண்ணியில் இந்த ரைஸு செய்கிறத. ரொம்பவே புதுசாக இருந்தது. நான் பார்த்த உடனே அதான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. கட் பண்ணி எடுத்துட்டு மிச்சம் இருக்க கோழியை சோயா சாஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதை ரோஸ்டடாக ஷாலோ ஃப்ரை மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சோயா சாஸ் சேர்த்து சிக்கன் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரைஸ் வெந்துருச்சு. ரைஸ் வெந்துட்டுருக்கும்போதே அந்த சிக்கன் ஃப்ளேவர் கமன்னு இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க சிக்கன் ரைஸா அப்படின்னு. அந்தளவுக்கு இந்த சிக்கன் ரைஸு அந்த சிக்கன் ஃப்ளேவர் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் ரைஸ் கூட சில்லி சாஸு, சோயா சாஸு, அந்த ப்ளைன் சூப்பு எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சோயா சாஸ் 2 ஸ்பூன் அது மேலே அப்படி ஊற்றணும். அப்போ ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு அந்த சிக்கன் பீசஸை. சிக்கன் ரைஸ் கடையில் வாங்கும்போது அது கூட வெள்ளரிக்காயுமே வச்சு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரியே நானும் வீட்டில் வெள்ளரிக்காய் வச்சு தான் சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.